பார்த்தாலும் ஃபீவருங்க, கோல்டு, காஃப், தலைவலி, யாரு கேட்டாலும் லைட்டா ஃபீவரிஷா இருக்கு, பாடி பெயினா இருக்கு, ஜாயிண்ட் பெயினா இருக்கு, எவ்ரிவேர் திஸ் இஸ் ஹேப்பனிங். இந்த ஃப்ளூ லைக் சிம்டம்ஸ் ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கு. ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், எப்படி நம்ம ஃபேமிலி ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னா, நல்ல சுட வச்ச தண்ணி வெதுவெதுனே குடிக்கலாம் நம்ம. அண்ட் தூங்கத்துக்கு முன்னாடி சால்ட் வாட்டர் கர்கிள் பண்ணலாம். நல்ல வாய் கொப்பிடிச்சிட்டு தொண்டையில அந்த உப்பு தண்ணி வச்சு கொப்பிக்கலாம். அது மாதிரி ஹாட் மில்க், அந்த பெப்பர் அண்ட் டர்மரிக், அந்த மஞ்சள் தூள்லாம் போட்டு அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அண்ட் நல்ல ஹெல்த்தியான ஃபுட் ஸ்டப்ஸ், முடிஞ்ச அளவுக்கு அவுட் சைட் ஃபுட் வந்து நம்ம அவாய்ட் பண்ணலாம். அண்ட் முடிஞ்ச அளவுக்கு வெளியே போறது, கிரௌடான பிளேஸ் எல்லாமே நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். அண்ட் ஹோமியோபதியில இம்யூனிட்டி கிட் கண்டிப்பா இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய இந்த அவுட் பிரேக்கு உங்களுக்கு உண்டான இம்யூனிட்டி கிட் கண்டிப்பா நீங்க உங்க ஹோமியோ டாக்டர்ஸ் கன்சல்ட் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா ரெஸ்டாக்ஸ் அண்ட் ஆர்சனிகம் ஆல்பம் போன்ற மெடிசன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரலாவே இந்த கண்டிஷன்ஸ்ல இருந்து உங்களுக்கு நல்லா ப்ரிவென்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ ட்ரை ஹோமியோபதி.